ஹரே கிருஷ்ணா. சோ இது தாமோதர் மந்த். இந்த தாமோதர் மாசத்தினால நம்ம வந்து எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி நம்ம இது வரைக்கும் நம்ம அந்த 10வது கேண்டோ 9th சாப்டரான நம்மளோட தாமோதர் லீலைய படிச்சு முடிச்சிட்டோம். சரி, படிச்சு முடிச்சுட்டு நம்ம கம்ப்ளீட்டா மறக்க கூடாது இல்லையா? அதனால ஒரு குவிக் ரிவிஷன் நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அதோட கண்டினியூவேஷன் ஆன 2வது லீலாவையும் பிரசன்டேஷனா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? எல்லாரும் ரெடியா? ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட். We are always ready. Yes, thank you so much. So இப்ப எல்லாம் சில क्वेश्चंसோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இந்த லீலை வந்து எங்க நடக்கிறது? கோகுலத்துல. ஆமா, நம்ம எல்லாம் எங்க இருக்கோம்? கோலோகத்துல. வெரி நைஸ். நம்மளோட அட்ரஸ், கேர் ஆஃப் அட்ரஸ் எங்க? கோலோகம். பட் ஸ்பெசிபிக் அட்ரஸ் சொன்னேன். கேக்கல மாதாஜி. கிருஷ்ணா அட்ரஸ். பட் எங்க இருக்கோம்னு சொன்னேன் ஸ்பெசிபிக்கா லொகேஷன். தேங்க்யூ சோ மச். அதே வீதி, அதே லேன்ல நம்ம இருக்கோம். சோ நம்ம காலையில எந்திரிச்ச உடனே நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து கிருஷ்ணர். சோ அவர் காலையில கண்ணு முழிக்கிறதுல இருந்து அவர் தூங்குற வரைக்கும் எந்திரிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சீக்கிரம் எந்திரிக்கணும். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சீக்கிரம் எந்திரிச்சு சீக்கிரம் எல்லாம் செய்யணும் மாதாஜி. சீக்கிரம் நம்ம எந்திரிக்கணும். சீக்கிரம் எந்திரிச்சாதான் அவர் எந்திரிக்கிறத பாக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம எந்திரிக்கிறதுக்குள்ள அவர் எந்திரிச்சு அவர் எல்லாம் ரெடி ஆயிட்டு அவர் வந்து அவரோட பாய்ஸோட அவர் போயிடுவார், கிளம்பிடுவாரு, சுத்த போயிடுவார். மாதாஜி வேலை செய்ய போயிடுவார். இம்பார்ட்டன்ட். அது ஒன்றும் இல்லாம அதை விட முக்கியமான வேலை என்ன பண்ணுவாரு? ரொம்ப முக்கியமான வேலை, பர்ஃபெக்ட் மூடுக்கு வந்திருக்கீங்க. வெண்ணெய் திருட போயிடுவாரு. ரொம்ப முக்கியமான வேலை. அவ்வளவு ஈஸியா திருடுறது? யார் வீட்டுக்கு போலாம், யார் வீட்டுக்கு போலாம் போயிடுவாரு. கரெக்ட். யார் வீட்டுக்கு போலாம் அப்படியெல்லாம் அக்கௌண்ட் எடுப்பாரு. அதை விட வெண்ணெய் திருடுறதுலயே ஒரு கதை, குட்டி கதை. என்ன ஆகும்னா, போவாரு, திரும்பி திரும்பி பாப்பாரு, கோபிகள் எல்லாம் பாக்கலையான்னு. அந்த டைம் கரெக்டா திருடி அதை வாயில போடுற டைம் கோபிகள் வந்துருவாங்க. கோபிகள் கிருஷ்ணா சுஷுன்றாரு. என்னடா, கோபி கிட்ட இருந்து அவர் காப்பாத்துறதுக்கு தானே சுஷுன்றாரு. கோபி பிடிச்சாலும் ஏன் சுஷு யாருக்காவது தெரியுமா? சுசுன்னு ஏன் சொல்லிட்டு இருக்காரு? பிரத்யார் வந்துடக்கூடாதுன்னு. யாரு? வேற யாரும் வந்துடக்கூடாதுன்னு. இல்ல, அவர் ரொம்ப தாராள மனசு. நம்ம யார் போனாலும் அவர் வெண்ணெய் இன்னும் எக்ஸ்ட்ரா திருடி கொடுப்பாரு. இல்ல, அந்த வெண்ணெய் வந்துடக்கூடாதுன்னு. அம்மா வந்துடக்கூடாது. அதான் வந்துட்டாங்களே கோபிகள். அவர் ஓனர், அந்த வீட்டு ஓனர், அந்த வெண்ணெய்க்கு உரிய அந்த ஓனர் தான் வந்து புடிச்சிருக்காரு அவரை கையும் களவுமா. அம்மா அம்மாக்கு தெரியும். தேங்க்யூ சோ மச். நீங்க கத்துனீங்கன்னா அம்மாக்கு தெரியும். நீங்க சொன்னீங்களா? சாரி மாதாஜி, உங்க வாய்ஸ் கேட்கல. சோ அம்மா வந்து கேட்டு போறாங்க. நீங்க எல்லாம் கிட்ட மாட்டினா கூட பரவாயில்ல, ஆனா அம்மா கிட்ட மாட்டினா அவ்வளவுதான், மறுபடியும் கட்டிடுவாங்களே. ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு ஒரு தடவை. அதனால நம்ம பண்றத வந்து பண்ணணும்னு புத்திசாலித்தனம் வந்து மெதுவா கத்துங்க, மெதுவா அப்படின்னு சொல்றாரு. சோ அதுதான் விஷயம் ஆகுது இந்த கதை. சோ இப்ப வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம் பிரசன்டேஷன். அதுக்கு முன்னாடி நான் பிரேயர் சொல்லிட்டேன். சோ நம்ம ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்தம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜகத் உதீரயே. நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டுகி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. என்ன இவ்வளவு சைலண்ட்? கேட்கவே இல்லை யாருமே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. நம்ம வந்து சீக்கிரம் எந்திரிச்சா ஒண்டி பத்தாது, அவரும் எந்திரிக்கணும். இல்லைன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், அவர் தூங்கிட்டே இருப்பாரு. அவர் யாருமே கூப்பிடலையே, எனக்கு சம்பந்தமே இல்லையேன்னு தூங்குவாரு. சோ அதனால அவரும் எந்திரிக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். சரிங்களா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நம்ம சக்திகளை பத்தி பேசலாம். சரிங்களா? டெக்னிக்கலா இருக்கேன்னு சொல்லாதீங்க, கொஞ்ச நேரத்துல கதை தான், இதுவும் கதை தான். சோ நம்ம தாமோதர் லீலை என்டர் பண்ணச்சு நம்மளுக்கு எப்பவுமே வந்து இது ஒரு பெரிய சண்டை இல்லையா? சக்தி பெருசா இல்ல கிருஷ்ணா பெருசா? அப்கோர்ஸ் நீங்க எல்லாம் டிவோட்டிஸ், அதனால பிரச்சனையே இல்ல, கன்ஃபியூஷனே இல்ல. சக்தியை விட கிருஷ்ணா தான் பெருசு. ஆனா சில தடவை வந்து சக்திக்கு வந்து அவர் வந்து லிபர்ட்டி கொடுப்பார். நம்ம எப்பவுமே சொல்வேன் இல்லையா,
இப்போ பேங்க்ல எல்லாம் பவர் பொட்டன்சி, அதாவது ப்ரீ அப்ரூவல் சொல்லுவோம். நம்மளுக்கு கூட லோன் எடுக்கிறதுக்கு ப்ரீ அப்ரூவல் கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு எப்போ வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு பிரான்ச் மேனேஜர் கிட்ட வந்து இதான் உன்னோட லிமிட் அப்படின்னு. அந்த மாதிரி கிருஷ்ணா வந்து சொல்வார், ஓகே என்னையும் நீங்க வந்து மெய்மறைச்சு கன்ஃபியூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு லிமிட் கொடுக்குறேன் அப்படின்னு. சோ அதனால வந்து லீலா சக்தி டிசைட் பண்றது, ஓகே கிருஷ்ணர் திருடுற மூட்ல இருக்காரு, பால் வந்து சூசைட் பண்ணிக்க போறது. சோ எக்கச்சக்க பிரச்சனைகள் நடக்கிற இந்த டைம் தான் சூப்பரான டைம், நம்ம வந்து நம்மளோட லீலையை தொடக்கலாம். உங்ககிட்ட சொன்னேன் ஒரு லீலையோட டைம் என்ன, ஒரு 45 நிமிஷம் மாதாஜி. எக்ஸாக்ட்லி, thank you so much. Perfect. ஒரு முகூர்த்தம், பர்ஃபெக்ட், ஒரு முகூர்த்தம், அது 40 நிமிஷம். சோ அந்த ஆனா டைம்ன்றது நம்மளுக்குதான், கோலோகத்துல இல்ல. சோ அதனால அது போயிட்டே இருக்கும். ராசலீலை கூட ஒரு ராத்திரி, ஆனா அது ஒரு பிரம்மரோட ராத்திரியா கிருஷ்ணரால கன்வெர்ட் பண்ண முடியுது. ஏன்னா கிருஷ்ணர் தான் டைம். சோ கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற எந்த டிவோட்டி டைம் கவனிக்கிறாரு? யார் ரெஸ்பான்சிபிள் ஃபார் டைம்? பலராமரா மாதாஜி? யாரு? பலராம் இல்ல, பலராமர் வந்து யூனிவர்ஸ் ஃபுல்லா நடத்துறாரு. ராதாராணியா மாதாஜி? ராமராணி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. எப்பவுமே அவர் அது இல்லாம இருக்கவே மாட்டாரு, எங்க போனாலும். ஃப்ளூட்டா மாதாஜி? ஃப்ளூட் வந்து நம்ம மியூசிக் தான் கொடுக்குது, டைமை ஓட வைக்கிறது. சக்கரம் மாதாஜி? பர்ஃபெக்ட், தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுதர்ஷன் சக்ரா, சுதர்ஷன் சக்ரான்றதுதான் டைமே, கால் சக்கரம், ரைட்? சோ சுதர்ஷன் கையில இருக்கு. சோ நம்ம எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகுது, ரைட்? தாமோதர் மந்தப்பம் இவ்வளவு டைம் இருந்தாலும் நம்மளுக்கு பத்தாதுன்னு இருக்கணும் ஆக்சுவலா பார்த்தா, ஆனா நம்மளுக்கு வந்துட்டே இருக்கு, வேலை இருக்கோ இல்லையோ டைமும் வந்துட்டே இருக்கு, ரைட்? அதுதான் நம்மளோட கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. சக்திகளோட லீலா பாத்துச்சு, ஓகே இந்த டைம் லீலா விளையாடு. ஏன்னா அம்மா வந்து எல்லா வேலைக்காரங்களும் தீபாவளி நாள் பிஸியா இருக்காங்க. கிருஷ்ணர் வந்து சீக்கிரம் எந்திக்கிற ஐடியால நம்ம அவரை எழுப்பி விட்டுறலாம். அப்புறம் அம்மா வந்து என்ன பண்ண போறாங்க, இப்ப வந்து அந்த மோட்டார் திரும்ப போயிட்டு இருக்காங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து கோவத்துல வந்து அந்த மோட்டரை புடிங்கின உடனே அம்மா வந்து மோட்டர் எல்லாம் விட்டுட்டு பால் கொடுக்கறதுக்கு கிருஷ்ணரை தூக்குறாங்க. இப்போ இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட டிவோட்டிஸ் எல்லாரும் இத வந்து பாத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க எல்லாம் எந்திரிச்சு ஹரே கிருஷ்ணா மந்திரம் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே ரெடியா இருக்காங்க. இப்போ ஃபுல் ஜோஷ்ல இருக்கு. இந்த டைம் நம்ம லீலாவா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி? பாலுக்கு கோவம் வந்துச்சு, நான் கிருஷ்ணருக்கு கொடுத்து சேவை செய்யறதுக்கு பதில் எல்லாமே யசோதாமா எடுத்துக்கிட்டா அப்ப எனக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு சூசைட் பண்ணிக்கிட்டு. சோ லீலா நினைச்சுச்சு, ஓ கரெக்டான டைம், இதை விட என்ன, எல்லாரும் வந்து செம்ம மூட்ல இருக்காங்க. எப்பவுமே நம்ம என்ன அந்த வார்த்தை டிராமான்னு என்ன சொல்றோம், டிராமானாலே வந்து எல்லாம் சவுண்டு, கெலாட்டா, கன்ஃபியூஷன் எல்லாம் இருக்கிறது தானே டிராமான்னு சொல்லுவோம். அதனால லீலா தேவியும் அதே மாதிரி, ஓகே இதுதான் லீலையின் கரெக்டான டைம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு கிருஷ்ணரை அழ வைக்கலாம். கிருஷ்ணருக்கு கோவம் வந்துச்சு, என்னை விட சேவை செய்யறதுக்கு அம்மா ஓடுறாங்களா, நான் தானே இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. இங்க ஸ்டார்ட் ஆகுது. கோவத்தோட அழுகையோட அந்த கல்லையும் எடுத்து அந்த பாட்டையும் உடைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, இப்போ லீலா சக்தி ஒரு சைட்ல ஓடுறச்சே, அம்மா வரச்சே கிருஷ்ணரோட அந்தரங்க யோகமாயா அவர் வந்து பொய் சொல்ல வைக்கிறார். இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அது டாமினேட் ஆகுது. இப்போ என்ன ஆகுது, அம்மா வந்து கட்டுறதுக்கு டிசைட் பண்ணி ஓடுறச்சே கிருஷ்ணாவோட சங்கல்ப சக்தி, ரெண்டாவது சக்தி வருது. என்ன? லீலா சக்திக்கு அப்புறம் சங்கல்ப சக்தி. நான் வெண்டை திருடுவேன், திருடியே ஆகணும். இப்போ இனி கொண்டு இல்ல, என்னோட மெயின் ஜாப், புரிஞ்சுக்கோங்க, நம்மளோட பிரெட் அண்ட் பட்டர் சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட மெயின் தொழில் மாதிரி கிருஷ்ணாவோட மெயின் மிக பெரிய முக்கியமான தொழில் வெண்ணெய் திருடும் தொழில். அந்த தொழில்ல எப்படி அம்மா வந்து யாருமே இன்டரப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்ப சக்தி எடுத்து ஒரு பவர்ல ஒரு ஓட்டம் போடுறாரு. அவரு போடுற ஓட்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓடிட்டே இருக்காரு. இது அவர் ஓடுற வரைக்கும் நம்மளும் அவர் கூடயே ஓடிட்டு இருக்கோம். அம்மா வந்து என்ன ஸ்தானம், அந்த பூவெல்லாம் வந்து அம்மா பாடுறச்சே ஆடிட்டு விழுந்துடுது. சிலது ஐயோ யசோதாமா தலையில இருக்கிறதுக்கு நம்மளுக்கு லாய்க்கு இல்லையேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்துடுது. அம்மா போட்டிருக்கிற அவ்வளவு அழகான வட்டியானம், அததான் நம்ம மெடிடேட், அதெல்லாம் அப்படி இப்படின்னு அசைஞ்சு போயிடுது. ட்ரெஸ் எல்லாம் அசைஞ்சு போயிட்டு அப்படி அம்மாக்கு வேர்ப்பு. ஆனா வேர்வை வந்தாலும் வெறுப்பு வரல. நம்மளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் வர்றது, நம்ம வேலையை யாராவது இன்டரப்ட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கோவம், ரெண்டாவது வெறுப்பு, மூணாவது அந்த பேஷன்ஸ், பொறுமைன்றதே நம்மளுக்கு காலி ஆயிடும். அது அங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது அட்ரஸ் கரெக்டா. ஆனா அம்மாவுக்கு எதுவுமே ஆகல. இவ்வளவு வேலை இருக்கு, தீபாவளி நாள் ஆனாலும் கிருஷ்ணர் பின்னாடி ஓடி அவரை பிடிக்கிறதுல அதுல அனுபவிக்கிற ஒரு
சந்தோஷம், அவங்க அவ்வளவு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல வந்து கிருஷ்ணாவும் நான் என் சங்கல்பம், என்னோட பிரைம் ஜாப் அது முடிச்சுட்டு போய் நான் பசங்களோட விளையாடணும், என்னோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வேலை அப்படின்னு நினைக்கிற அவரு நடந்து இருக்காச்சே கிருபா சக்தி வருது. அம்மாக்கு தலையெல்லாம் ஸ்வெட் ஆற உடனே கிருபா சக்தி வந்து என்ன சொல்றது, ஐயோ என்னோட டிவோட்டியான கிருஷ்ணாவோட டிவோட்டி வந்து வருத்தப்பட்டா கிருஷ்ணா அதை விட கஷ்டப்படுவார். சங்கல்ப சக்தி நீ கிளம்பு, கிருபா சக்தினால கிருஷ்ணாவை பைண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருபா சக்தி வந்து கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா உன்னோட லீலால சங்கல்பம் இப்ப வந்து கிருபா சக்தி தான் நான் டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன், ஓகே அப்படின்னோடனே கிருஷ்ணா வந்து அப்பா இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும், ஏன்னா என்னதான் இருந்தாலும் கிருபா சக்தி தான் நம்பர் 1ல நிற்கும், ரைட்? கிருபானா இங்கிலீஷ்ல மர்சி அன்னும், ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. சோ அதனால கிருபா சக்தி டேக் ஓவர் பண்ணிட்டு அப்படியே கட்டி போட்டுறாங்க, ரைட்? சோ அதனால அவர் கட்டி அந்த குச்சியில இருக்காரு. சோ இந்த கதை இதோட முடியுதா அப்படின்னா, ஒரு டிவோட்டியோட சந்தோஷத்தை நிறைவேற்றிட்டாரு. சரி, அப்புறம் நல்ல குழந்தையா இருந்துட்டு நான் போய் அப்படி ஆஸ் விளையாடுறேன் மம்மி அப்படின்னு சொல்லலாமா? முடியாதே. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன வருது இப்போ வந்து அடுத்த கதை என்ன ஆகுறதுன்னா, இன்னொரு டிவோட்டியான டேஷ், யார் அது? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்னொரு டிவோட்டியோட ஆசையை நிறைவேற்றணுமே, யார் அது? நாரதர் மாதாஜி. எஸ், வெரி நைஸ், ஹரிபோல். நாரதரோட ஆசையை நிறைவேற்றணும். என்னடா நாரதர் ஆசை சொல்றாங்க, சம்பந்தமே இல்லையே அப்படின்னு. சோ இந்த கதைக்கு அழகான பிரசன்டேஷன். ஒரே ஒரு செகண்ட். ஓகேயா? சோ சில பிக்சர்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, நம்ம அந்த பிக்சர்ஸ் பார்க்கலாம். சோ நம்ம கதை வந்து அது எப்பவுமே நடக்கிற விஷயம். என்னடா ஆச்சுன்னு நீங்க கேட்பீங்க இல்லையா? இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறச்சே பாருங்க, எப்ப பாரும் இந்த குரங்குக்கெல்லாம் கொடுக்கறச்சே கிருஷ்ணர் வந்து யசோதாமா என்ன ஆனாங்க, யசோதாமா வந்து பாக்குறச்சே பல்ராம் எதுக்குறா நம்மளுக்கு வம்பு அப்படின்னு ஒளிஞ்சிக்கிறாரு டபக்குன்னு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்புறம் ஓடிடுறாரு வச்சுக்கோங்க, ஏன்னா எஸ்கேப் ஆயிடுவாரு கிருஷ்ணர் அப்படின்னு. ஆனா கட்டி போட்டுருவாங்கன்னு அவங்க நினைக்கவே இல்லை. இப்ப பாருங்க குரங்குக்கெல்லாம் எப்படி ஷேர் பண்றாரு. அண்ட் ஆல்ரெடி சொன்னேன், கிருஷ்ணர் வந்து யாரோட சின்ன இது பண்ணாலும் அவர் அவ்வளவு சந்தோஷப்படுவார். திருடன் கதை கூட சொன்னல, ஒரு பனானா கொடுத்த உடனே நகையை எடுத்து கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இந்த குரங்குகள் வந்து ராமர் டைம்ல வந்து ஹெல்ப் பண்ணிச்சு, அவங்களுக்கு பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பண்றாரு. கிருஷ்ணர் வந்து ரொம்ப நீட்டா சாப்பிடுவாரு. இப்படிதான் பாக்குறீங்களா பிக்சர்ல, அந்த மாதிரி ரொம்ப அழகா வெண்ணெய் எல்லாம் எடுத்து முஞ்செல்லாம் போட்டுட்டு ரொம்ப நீட்டா சாப்பிடுவாரு. இதே மாதிரி பிக்சர் வரலையா? இருங்க, இப்ப வந்துருத்தா? பாத்தீங்களா? இப்போ இதுதான் நான் சொன்னேன். யசோதாமா குச்சி எடுத்துட்டு வராங்க, பல்ராம் ஃபர்ஸ்ட் வந்து ஹைடிங்ல போயிடுறாரு. நம்ம கிருஷ்ணா வந்து ஐயோ அம்மா பார்க்காம வெண்ணெய் எடுக்கலாமேன்னு இந்த மோட்டார் தெரியுதா திருப்பி போட்டு பண்றாரு. குரங்கு கிட்ட எல்லாம் ஷேர் பண்றாரு. அப்புறம் இதோ இந்த மாதிரி வெண்ணெய சாப்பிட்டுட்டு இருக்காரு. காலெல்லாம் வெண்ணெய், அந்த பாதம் எல்லாம் படிஞ்சிருக்கு. மத்த பசங்கன்னு சொல்றதுக்கு வேற முடியாது. ஏன் மத்த பசங்க தான் நடந்தாங்கன்னு சொல்லலாமே, எல்லாம் ஒரே சைஸ் தானே குழந்தைங்க. தன்னுடைய தாய்க்கு தான் குழந்தையோட பாதம் எதுன்றது நல்லா தெரியும் மாதாஜி. இல்ல மாதாஜி, அவருடைய அடையாளங்கள். வெரி நைஸ், தேங்க் யூ சோ மச். கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி தாய்க்கு தெரிஞ்சாலும் ப்ரூவ் பண்ணணுமே, இது எல்லாமே ப்ரூவ். அதனால அம்மா வந்து அது எப்படி நீ சொல்வ, அதனால அவரோட கால்ல இருக்கிற சிம்பிளே அவருக்கு ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட் ப்ரூஃப் மாதிரி காட்டிட்டு. சோ கையும் களவுமா மாட்டினாலும் கிருஷ்ணர் விடவ நான் என்னோட முடிஞ்ச வரைக்கும் அவர் சைட்ல அவர் முடிஞ்ச வரைக்கும் அவர் பிரயத்தனம் செய்யறாரு. எப்படி போய் சொல்லி, அம்மா நானா, ஐயோ இல்லவே இல்லை, நான் நடல, நீ நடக்கறச்சே அந்த பாட் உடஞ்சிச்சு உன் கால்ல இருக்கிற மெட்டினால. அதை விட பெரிய கதை என்னன்னா, நான் சிவனேன்னு உட்கார்ந்து இருக்கச்சே அந்த குரங்கெல்லாம் வந்துச்சு, எங்க அதெல்லாம் சாப்பிட்டுடுமோ வெண்ணன்னு சொல்லிட்டு நான் போய் அதை நிறுத்துறதுக்கு போனேன், அதனாலதான் என் கால்ல எல்லாம் வெண்ணெய் அப்படின்னு சொல்றாரு. திருப்பதோட பொய்யும் சொல்ற குழந்தையை திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து நீ ரொம்ப மோசம், நீ வந்து கண்ணாபுண்ணான்னு திட்டுறாங்க. என்னன்னு, நீ வந்து குரங்களோட இருக்கிறவன், இங்க இருக்கிறவன்ல, நீ வானகர அதாவது வன்ல இருக்கிறவன், இந்த மாதிரி குரங்களோட இருக்கிற டைப். அப்படியா, அப்ப நான் அங்கேயே போறேன், எனக்கு இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ டேஞ்சரே, நம்ம பையன் வேற செம்ம அடமெண்ட் ஆச்சு, எதுக்கு ரிஸ்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அம்மா குச்சி எடுத்துட்டு திட்டுற மாதிரி பையன் கிட்ட போறாங்க. பையன் வந்து ஓகே நான் ஃபாரஸ்ட் ஓடுறேன் அப்படின்னு ஒரு டிராமா வேற போடுறாரு. அழுதுகிட்டு குச்சியை பார்த்த உடனே அழுக ஸ்டார்ட். ஐயோ எப்படின்னு. இதுக்கு முன்னாடிதான் இது நடந்துச்சு. அதாவது குழந்தை எந்திரிச்சு வந்து அம்மா வந்து பால்
பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா பட்டர். இந்த பக்கத்து ரூம் தெரியுதா, இந்த ரூம்ல தான் அவர் தூங்கிட்டு இருந்தாரு, பின்னாடி இருக்கு பாருங்க. அதனால வந்து இந்த குச்சியெல்லாம் சொல்லுது, நானே வந்து பண்றேம்மா, நானே பண்றேன் யசோதாமா, நீங்க ஏன் பண்றீங்க? நீங்க பண்ண லட்சணம் என்னன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் என் பையன் திருடன் ஆயிட்டான், உங்களாலதான் திருடனே ஆனா. எவ்வளவு நல்ல பையன் என் பையன், அவன் வந்து திருடுறதுக்கு ரீசனே நீங்க பண்றது சொந்தமா நல்லா இல்ல, நானே பண்றேன், நீங்க சும்மா லூசா இருங்க போதும். ஆனா அம்மா வந்த உடனே, குழந்தை வந்த உடனே அம்மா வந்து விட்டுட்டு போறாங்க. ஆனா பால் காணாம போன உடனே இத பாரு, இந்த மாதிரி அரவணைச்சு அவங்க செல்லமா கொஞ்சுற டைம், நம்ம இந்த பால் குண்டம் பின்னாடி தெரியுது பாருங்க, அதை டொம்முன்னு போட்டு உடைச்சிடுறாரு. பாலுக்கும் ஐயோ இந்த மாதிரி நடக்குதேன்னு. அதனால பால் வந்து நம்மளுக்கு லாபமே இல்லாததால சூசைட் பண்ணிச்சு அந்த பால். அதனால கிருஷ்ணர் வந்து அம்மா விட்டு போன கோவத்துல அழுது இந்த மாதிரி வெண்ணெல்லாம் எடுத்து நக்கு நக்கு நக்குன்னு நக்க ஆரம்பிச்சுட்டாரு. வெண்ணெய ட்ரேஸ் பண்ண கிருஷ்ணருக்கு அம்மாவது இம்மா அது எதுவுமே ஞாபகம் இல்லை. அவர் ஃபுல்லா அப்படியே இன்வால்வ் ஆயிட்டு எல்லாருக்கும் கொடுக்குற எண்ணத்துல இருக்காரு. இப்ப வந்து கையும் களவுமா மாட்டின அம்மா கிட்ட கதை பாத்தீங்களா, ஐயோ நான் இப்படி சொன்னேன் அப்படி இப்படின்னு கதை ஆகுது. இதோட கட்டி போட்டாங்க நம்மளோட கிருஷ்ணரன்றத நம்ம பார்த்தோம், ரைட்? இப்ப வந்து இதுக்கப்புறம் கடைசியில அந்த குச்சியை கம்மன் விடுவாரா அவரு? அவர் வந்து அதை எடுத்துட்டு போய் என்ன பண்றாரு, நம்ம கட்டி போட்டா பலராம் வந்தாலும் அவர் கேட்கல, ஐய நீ என்னத்த வந்து ஹெல்ப் பண்றது, நான் அது கம்முனெல்லாம் பொய் எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு வேணா போய் சொல்லுவாரு, ஆனா பலராம் கிட்ட ஒண்டி சொல்ல மாட்டாரு. இப்ப அந்த மோட்டரை இழுத்துட்டு போறாங்க. இவங்க 2 பேர் யாரு அன்றது உங்களுக்கு தெரியும். சோ அசோகா மரமா இருந்து ரொம்ப நாள் அவங்க கீழே சின்னப்பத்துல இருந்து சேவை செஞ்சாங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, இப்போ தெரியாத ஃபேக்ட்ஸுக்கு நான் வரேன். இவங்க வந்து எந்த இடத்துல இருந்து இங்க வந்தாங்க? ஹரே கிருஷ்ணா. எந்த லோகம்? தேவலோகம். தேவலோகம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சிவலோகம். சிவலோகத்துல இவங்களுக்கு எப்படி என்ட்ரி கிடைக்கும்? சிவலோகம் இஸ் த கரெக்ட் ஆன்சர். குபேரனுடைய பசங்க மாதாஜி. அதனால என்ன மாதாஜி? குபேரனுடைய பசங்க தானங்க மாதாஜி. கரெக்ட். குபேரோட பசங்கன்னா அவங்க வந்து தேவலோகம்ல இருக்கலாம், சிவலோகத்துல இருக்கலாம். பட் எப்படி அவங்க வந்து சிவலோகத்துல இருக்க முடியும்? மாதாஜி குபேரனுக்கு வந்து சிவன் தான் பணம் அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் கொடுக்கறாரு. அப்புறம் அதனால அங்க அந்த லோகத்துல இருக்காரு. ஐஸ்வர்யம் கொடுத்தா அதனால அந்த லோகத்துல இருக்க முடியாதே மாதாஜி. இப்ப இந்திரர் அதை விட பவர்ஃபுல், எல்லா தேவர்களுக்கும் ஹெட். அதனால அவங்க வந்து சிவலோகத்துல போய் ஒரு 10 நாள் இருக்கலாமா? மாதாஜி இவரும் சிவனை வணங்கி இருக்கலாம், அதனால சிவலோகம் போயிருக்கலாம். என்ன பிரபு? மாதாஜி பிரபு சொல்லுங்க பிரபு. சிவனை வணங்கி இருக்கலாம், அதனால சிவலோகம் போயிருக்கலாம். டெமிகார்டு வணங்கும் போது அவங்க லோகத்துக்கு போற மாதிரி இவங்க வெரி பியூட்டிஃபுல் தாட். ஆனா அதுவும் இல்லை, ஏன்னா அவங்க வந்து மோட்சம் எல்லாம் பெற்று சிவலோகம் போல. சோ அவங்க வந்து ஜாலியா அவங்க சிவலோகம் போயிருக்காங்க இல்லையா? சோ எப்படி ஆக்சஸ் கிடைச்சிச்சுன்னா, குபேராவும் சிவனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரைட்? பக்தர்ன்ற கான்செப்ட் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தேவர்கள் டெமிகாட்ஸ் யாருமே தேவர்களை கும்பிட மாட்டாங்க, அவங்க புத்திசாலிங்க. அவங்க தேவர்களை கூப்பிட்டா எப்படி தேவலோகத்துல இருப்பாங்க? அவங்க எல்லாம் வந்து விஷ்ணுவை கும்பிடுறவங்க தான். ஆனா அவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்னால, இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா அவங்க வீட்டுல யாராவது ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸ் இருந்தா நம்ம பசங்க எல்லாம் போய் என்ஜாய் பண்ற மாதிரி, இவங்களும் அந்த ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸ்ல போய் என்ஜாய் பண்ற மாதிரி இவர் போறாங்க. சோ இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் என்னன்னா, போறது தப்பே இல்லை, ஆனா அங்க போயிட்டு நம்ம வீட்டுல நம்ம என்ஜாய் பண்றதே சில விஷயத்துல தப்பு. ஆனா யாரோ வீட்டுல போய் நம்ம வந்து ஓவரா ஆட்டம் போடலாமா? நம்ம ஒரு லிமிட்ல இருக்கணும், கரெக்டா? இவர் அந்த சிவலோகத்துல போயிட்டு இவங்க 2 பேரும் அந்த சரோவர்ல குளிச்சுட்டு, குளிக்கிறது ஒண்டி இல்லாம அந்த பெண்களோட விளையாடுறது ஒண்டி இல்லாம அங்க வந்து அவங்க சோமரசம் எல்லாம் குடிச்சு, அதுல அந்த ஆல்கஹால் இன்டாக்சிகேஷன் எல்லாம் குடிச்சு, அந்த இவங்க வந்து முக்தி பெற்று அங்க போயிருந்தா அது வேற விஷயம். ஆனா இவங்க முக்தி இல்லாம சும்மா ஒரு ஹாலிடே ரெசார்ட் மாதிரி போயிட்டு, நம்ம ஓனா ரெசார்ட் வச்சிருந்து நீங்க என்ன வேணா கூத்தடிக்கலாம், ஏன்னா நீங்க ஓனர். இங்க வந்து இவர் வந்து கெஸ்டா போயிருக்காரு. கெஸ்டுக்கு வந்து அவங்களோட லிமிட் தெரியும். அது தெரியாம அது ஒரு சிவலோகமே வெறி திவ்யமான ஒரு பிரபஞ்சம் இல்லையா? நம்ம கோலோகம் சொல்ற மாதிரி நம்ம பிரம்ம சமிதால பார்த்திருக்கோம், ரைட்? கோலோக தாமி நிஜ தாமி ததேச ரூபா. சோ என்ன தேவி, அதுக்கப்புறம் மகேஷா. சோ தேவி லோகம்ன்றது நம்ம இருக்கிறது, அதுக்கப்புறம் மகேஷ லோகா, அதுக்கப்புறம் ஹலிதாம். சோ மகேஷா லோகா வந்து நம்ம தாம விட பெரிய லோகம். அதாவது நம்ம மெட்டீரியல் பிளானட் இல்ல, அது ஸ்பிரிச்சுவல் பிளானட். ஆனா நம்ம கிருஷ்ணரோட லோகத்துக்கு ரொம்ப கிட்ட இருக்கு, ரைட்? அப்படி இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு அங்க போய் நம்ம அப்படி எல்லாம் பண்ணோம்னா கரெக்டே இல்லை இல்லையா? சோ இவங்களுக்கு வந்து
தான் ரொம்ப பணக்காரங்கள் அப்படின்ற அந்த எண்ணத்துல வந்து தலைக்கால் தெரியாம ஆடுறாங்கன்றதுனால இவர்களுக்கு லெசன் சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால எல்லாமே வந்து கிருஷ்ணர் அந்த டைமா பார்த்து, அதுதான் மர்சி, கருணை என்றது என்னன்னா அந்த டைமா பார்த்து நாரதர் அனுப்புறாரு. அப்பமாவது பசங்க தெளிவாங்களான்னு. ஆனா அவங்களுக்கு இருக்கிற அந்த தலகலத்திலயும் அந்த எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, தலகணமும் அகங்காரம் வந்துச்சுன்னா கண்ணு புண்ணு தெரியாம ஆடுவாங்க. அதனால கண்ணு புண்ணு தெரியாம ஆடிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டத்துல நாரதர் வந்தாருன்னா அந்த பெண்மணிகள் எல்லாம் வந்து உடனே ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. ஆனா இந்த பசங்களுக்கு வந்து அது கூட அவங்களுக்கு தெரியல. அதாவது அந்த பெண்கள் சொல்றாங்க, நீங்க சொல்வீங்க மாதாஜி என்ன பாவம் மாதாஜி, அவங்களே பாவம் போதையில இருக்காங்கன்னு. அதுக்கோசம் தான் அந்த பெண்கள் ஹிண்ட் பண்றாங்க, மாதாஜி இந்த மாதிரி பிரபு நீங்க வாங்க, நாரதர் வராங்க. அவங்க அதெல்லாம் காதுல போடல, ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ அனுபவிச்சுட்டு சட்டையே பண்ணல. இப்போ நாரதர் வந்து உடனே வந்து அவருக்கு சாபம் கொடுக்குறாரு. என்னடா பொறுமையோட சின்னம். அப்புறம் நாரதர் வந்து கிருஷ்ணரோட ஒரு பர்டிகுலர் அவதாரம், அது என்ன 6 கேட்டகரி ஆஃப் அவதாரம்ல அவர் ஒரு பர்டிகுலர் என்ன அவதாரத்துல வருவார்? சக்தி ஆவேஷ அவதாரம். ஹரே கிருஷ்ணா, ஹரி போல், எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிட்டீங்க. சக்தி ஆவேஷ அவதார். சோ அப்படி இருக்கிற ஒரு அவதாரமா இருக்கிற அந்த பரம புருஷர், பொறுமைக்கே எக்ஸாம்பிளா இருக்கிற அவர் எப்படி இந்த மாதிரி அவசரமா ஒரு சாபத்தை கொடுப்பாரு? அப்படியும் ஏதோ தெரியாத பசங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது இல்ல, எந்த சாபமே. அதுக்குதான் இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது 2 கதைகள் இதுல இருக்கு. என்ன, கட்டி போட்ட கிருஷ்ணரால என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியல. அவர் கிளம்பி போய் பசங்களோடய விளையாட முடியாது. அவர் என்ன பண்ண முடியும்? அப்படி கட்டி போட்ட கிருஷ்ணரு அதாவது லக்கி இல்லையா, இவங்கெல்லாம் பிளஸ்டு திமிர் பிடிச்ச அந்த பணக்கார பசங்கள். இன்ஃபேக்ட் பிளஸ்டுன்னு சொல்றோம், அவங்க வந்து பிளஸ் ஆனதாலதான் நாரதர் மூவிய பார்க்க முடிஞ்சிச்சு. நாரதர் முடிய பார்க்க முடிஞ்ச ஒரு ரீசன்னாலதான், கட்டி போட்டாதா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன ஆகுறது, அவங்க வந்து உடனே வந்து கட்டி போட்டா அவ்வளோ வருடங்கள் வந்து அவங்க வந்து நம்ம மரம் இருக்கு இல்லையா, அந்த அசோகா மரமா அவங்க நிக்கிறாங்க. எங்க, அந்த கிருஷ்ணரோட அந்த நந்த மகாராஜோட கார்டன்ல. இது எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம். கிருஷ்ணரோட லேன்ல நிக்கிறதே அதிர்ஷ்டம்னா, அவர் பிறகு காலையில அது உண்டி இல்லாம இன்னொரு பெனடிக்ஷன் என்ன, இவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மறக்கல. நம்ம பரத் மகாராஜ் மாதிரி இவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனால அதே எண்ணத்துல வந்து அவங்க வந்து இருக்காங்க. அப்படியே அந்த மரமா இருந்து அவ்வளவு கவனிச்சு அந்த பாவத்துல அவங்க 2 பேரும் இருக்கிறதால அவங்க வந்து டிவோட்டி உடனே ஆயிடுறாங்க. அவ்வளோ ஒரு பாசத்துல டிவோட்டி ஆயிட்டு நேரா வந்து கிருஷ்ணர் கிட்ட வந்து அவரை இடிச்ச உடனே அவங்களோட ரூபம் வந்து அவங்க பெனடிக்ஷன் உடனே அவங்க அதோட ஓடி போயிடல தேவலோகத்துக்கோ முக்திக்கோ. இன்ஃபேக்ட் தேவலோகம் போவே இல்லை. அவங்க எல்லா இடத்துலயும் போய் அவர் கிருஷ்ணரோட புகழையெல்லாம் பாடி அவங்க 2 பேரும் பர்மனண்டா கிருஷ்ணரோட அபூத். இதுதான் ஸ்பெஷாலிட்டி. அதாவது அவங்களும் மெட்டீரியல் வேர்ல்ட்ல தான் இருப்பாங்க நம்மள மாதிரி. கரெக்டா, என்ன நம்மள மாதிரி இல்ல, அவங்க மேல லோகத்துல இருக்காங்க. ஆனா அப்படி இருக்கிற அவங்க வந்து என்ன ஆகுது, இன்ஃபேக்ட் குபேரா வந்து யவனாஸ், ரைட், அந்த லோகம், இன்ஃபேக்ட் பாதாள லோகம் கூட சொல்லலாம். ஆனா அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க எங்க போயிருக்காங்க, நேரா கோலோகா பிருந்தாவனுக்கு போறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். இதுதான் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி. மாதாஜி தாமோதர் மாசம் எப்படி மாதாஜி அவரையே கட்டி போட்டிருக்காங்க, அவர் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யாருக்காவது நினைப்பிருந்தா, இந்த மாதிரி இருக்கிறதே அவர் லிபரேட் பண்றச்சே நம்மளோட ஆசைகளை கொடுக்கறதுக்கு அவளுக்கு எவ்வளவு நேரம் ஆகும். அதனால தாமோதர் மாசம் பண்ற எந்த செயலுமே 1000 மடங்கு பெருசாகும். அதனால்தான் நம்ம வந்து விளக்கு காட்டுறோம். ஏன்னா எது காட்டினாலும் கிருஷ்ணர் ப்ளீஸ் ஆயிடுவார். உனக்கோசரம் நான் நெய்வேலுக்கு காட்டுறேன் அப்படின்னு அந்த நெய்யெல்லாம் பொங்கி அவருக்கு மைண்ட்ல வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட், பட்டர் எல்லாம் அவருக்கு போயிட்டு, அவர் பட்டர் சாப்பிடுறாரோ இல்லையோ நம்ம அவரை பட்டர் பண்றோம்னா நம்ம இங்கிலீஷ்ல என்னன்னா மஸ்கா போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா? சோ அந்த மாதிரி தமிழ்ல அந்த மாதிரி வார்த்தை இருக்கா, வெண்ணெய் பூசுறோம் அப்படின்னு ஏதாவது இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்தா சொல்லுங்க. சோ அந்த மாதிரி ஆறுதான் இந்த லீலா. சோ இதுதான் லீலா. இந்த லீலா முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 1 more வீக் ஆகும். அதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காததால நான் இன்னைக்கே சொல்லிட்டேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தூங்கிட்டு இருக்கிற யாராவது தயவு செஞ்சு மூச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரியா? சோ இந்த அம்மாவோட இருக்கிறச்சையும் அவர் இந்த மாதிரி லீலை செய்யறாரு. ஏன்னா அவர் பர்மனண்டா இந்த மாதிரி லோல் பாத்தீங்களா, அம்மா இந்த மாதிரி கட்டி பிடிக்கணும், அந்த நெஞ்சில சாஞ்சு தூங்கிட்டே இருக்கணும், விளையாடணும் அப்படின்ற ஆசைதான் கிருஷ்ணருக்கு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ நான் திரும்ப வந்துட்டேன். சோ இந்த டைம் இந்த கதை. சோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த நாரத கிருஷ்ணனுடைய ஒரு அவங்க பேர் என்ன மாதாஜி? அவதாரம் சொன்னீங்களே.
மாதாஜி 6 அவதாரங்கள் இருக்கு, கரெக்டா? அதுல 6 கேட்டகரி ஆஃப் அவதாரம். அந்த 6 கேட்டகரியில நீங்க சொல்லுங்க, அந்த 6ல மத்ததெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? அந்த நாரதருடைய பேர் என்ன மாதாஜி? அந்த அவதாரத்துல அவருக்கு பேர் என்ன பேரு மாதாஜி? சத்யாவேச சத்ய ஆவேஷ. அந்த அவதாரம் வந்து சத்ய ஆவேஷ அவதாரம். அதாவது அது வந்து ஜீவ தத்துவம். ஜீவ தத்துவம்னா ஒரு தத்துவத்துக்கும் ஒரு பவர் இருக்கு, ரைட்? இப்ப வந்து நம்ம விஷ்ணு, மகாவிஷ்ணுன்றவங்க எல்லாம் புருஷ அவதாரம்னு சொல்றோம் இல்லையா? இது வந்து சக்தி ஆவேஷ அவதாரம் எதுக்கு வருதுன்னா, இது ஆர்டினரி ஜீவ தத்துவா தான். இவங்க ஆர்டினரி சொல்ல முடியாது, எக்ஸ்ட்ராடினரி ஜீவ தத்துவா. அதுல வந்து கிருஷ்ணரே பவர் கொடுத்து ஒரு பர்டிகுலர் செயலை செய்ய வைக்கிறாரு. நாரதருக்கு கொடுத்த பவர் என்னன்னா, அவர் வந்து பக்தரா இருக்கிறது. அதுக்கு கொடுத்தது வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். என்ன மியூசிக்கல்? கையில வச்சிருப்பாரு தம்புராம். ஓகே, அது யாரு கொடுக்குறா? தம்புராம் மாதாஜி. தம்பூரா, வீணை கிடையாது. அது யாருக்கிட்ட கொடுக்குறாரு? ரெக்கார்ட்ல வந்து எழுதி இருக்கிறது வீணை தான் மாதாஜி. நம்ம புக்ல எல்லாம் வீணை தான் போட்டுப்போம். சோ அது யாரு கொடுக்குறா? தம்புரா நம்ம தான் சொல்றோம். சோ யாருக்கு கொடுக்குறா? ஹரே கிருஷ்ணா. துளசிதாஸ் பாடின பாட்டுலயே இருக்கு, தம்பூர வீணை அப்படின்னு ஒரு பாட்டு வருது. அதான் யாரு கொடுக்குறா? எங்க இருந்து வந்துச்சு நாரதருக்கு அந்த? சிவபெருமான். ஓ, நிஜமா? நான் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைச்சேன். பார்வதியா மாதாஜி? இல்லை. சரஸ்வதி இல்லை. லட்சுமி இல்லை. சரஸ்வதி சொன்னது குட் ட்ரை. பிரம்மா இல்லை. சரி சொல்லிடுங்க மாதாஜி. எப்படி எல்லாம் சொல்வீங்க, ஆனா மீனால விட்டுருவீங்கன்னு தெரியல மாதாஜி. தெரியும் மாதாஜி, ஆனா கரெக்டா தெரியல. அப்படியா? ஓகே. நாரதர் கையில இருந்தது வீணைதான். ஓகே, அது வந்து கொடுத்தது வந்து கிருஷ்ணர் தான். லிங்க புராணத்துல இருக்கு. சோ இது வந்து ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவாங்க, பட் இது வீணைதான். அதனால அவர் வந்து அந்த வீணை கொடுத்ததே கிருஷ்ணர் தான், சரிங்களா? சோ எதுக்கு கொடுக்குறாரு? அவர் வந்து அவ்வளவு நல்லா புகழ் பாட கிருஷ்ணா. சோ அதனால வந்து இதுதான் அந்த ஸ்பெஷாலிட்டி ஒண்ணு. ரெண்டாவது வந்து நாரதர் வந்து எதுக்கோசரம் ஊரா சுத்துறாரு? அது ஓகே. சோ என்ன சொல்ல வரேன்னா, இதுவும் அவரோட சாபம் தான். ஒரு இடத்துல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வந்ததுனாலதான் அவர் இப்படி ஊரா சுத்துறாரு. சோ எதுக்கு நான் இதெல்லாம் ஹிண்ட் சொல்றேன்னா, இந்த மாதிரி நாரதர் இவ்வளவு மோசமான கோவம் வந்து இப்படி சாபம் கொடுப்பாரா? இல்ல. அதனால டிவோட்டீஸ் கொடுக்கிற சாபம் சரி, அவங்க கொடுக்கிற அப்ரிசியேஷனும் சரி, போத் ஆர் கிரேட். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கும் அதேதான். சாபமும் சரி, இதுவும் கிரேட். இப்போ இந்த லீலா சக்தி, சங்கல்ப சக்தி எல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ கிருஷ்ணருக்கு வந்து நீங்க நினைப்பீங்க இல்லையா மாதாஜி என்ன? இப்போ ஒரே ஒரு கேள்வி, நம்ம கர்மால இப்போ நீங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்க போறேன். உங்க எல்லாரோட கர்மால 1 கோடி எழுதி இருக்கோங்க வரணும்னு, உங்களுக்கு வந்து சேருமா சேராதா? 1 கோடி லோனா? உங்க கர்மால வந்து 1 கோடி வரணும்னு எழுதி இருக்கு மாதாஜி, வருமா வராதா? கண்டிப்பா வரும் மாதாஜி. ஆனா நம்ம வந்து செய்யற நல்லது இதுல வந்து குறையும் மாதாஜி. இல்ல குறையும்னு எப்படி சொல்ல முடியும்? 1 கோடி நீங்க எதுக்கு யூஸ் பண்றீங்கன்னு சொல்ல முடியாது. கோயில் கூட கட்டலாம் நீங்க. நம்ம அப்படி பணம் வரதால வந்து ஒண்ணு குறையும் நம்ம சொல்ல முடியாது, ரைட்? நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், தனேஸ்வரி மேமும் நானும் எப்ப பாரும் ஒண்ணு பேசுவோம். நிறைய தடவை டிவோட்டிஸ் கூட சொல்லுவாங்க, மாதாஜி கார் எல்லாம் வாங்கலாம் மாதாஜி, ஆனா ஏன் பெரிய காரை வாங்கணும்? சின்ன காரா வச்சுக்கலாமே. நான் ஒன்னே சொல்ல, கார் லக்ஸுரி தான், ரைட்? சோ அதுல பெரிய காரா சின்ன கார் லக்ஸுரி வாங்கி நம்ம ஏன்னா கார் இல்லாம இருக்க முடியாது. சோ பேசிக்கலி நம்ம வந்து எதுவுமே இல்லாம இருக்க முடியாது, அதுதான் விஷயம். நம்ம எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். உண்மையான விஷயம் இது தானே. நம்ம சொல்றோம் என்னதான் இருந்தாலும் கார் இல்லாம இருக்கவே முடியாதா? ஒரு எமர்ஜென்சினா ஓலா புக் பண்ண முடியாதா? ஹை மெட்டீரியலிஸ்ட் பீப்புள் நான் பார்த்திருக்கேன். எப்படி கால்குலேட் பண்ணிருக்காங்க தெரியுமா? கார் வாங்கினா திட்டத்திட்ட ஒரு 7-8 லட்சம் ஆகுமா? அந்த 7-8 லட்சத்தை பேங்க்ல போட்டு அதுல வர இன்ட்ரெஸ்ட் மாசம் 5000 ரூபாய்க்கு நம்ம வந்து டெய்லி ஓலா எடுத்து போனாலே கிரேட். இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலிஸ்ட் கால்குலேட் பண்ணி காரே வாங்காம நிறைய பேர் இருக்கிறச்சே ஒரு பக்தரால மேனேஜ் பண்ண முடியாதா? ஆனா எதுக்கு பண்றது இல்ல? நம்ம கன்வீனியன்ஸ் கோசம். சோ இதுல வந்து பெரிய காராச்சல் எல்லாமே காம்ப்ரமைஸ் தான். சோ சில தடவை நிறைய ஹைலைட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம பண்றது சரி என்ற எண்ணத்துல வந்து நம்ம வந்து ஜஸ்டிஃபிகேஷன். சோ எது நம்ம சொன்னாலும் நம்ம வந்து நம்மளை பத்தி சொல்லக்கூடாது, நம்ம சாஸ்திரங்கள்ல என்ன இருக்குன்னு சொல்லணும். ஏன்னா எப்பவுமே பாருங்க,
ஒரு சின்ன கார் வாங்கினவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து ரொம்ப லிமிட் சின்னதா வச்சிருக்கேன், 10 சாரி வச்சுக்கிச்சு, நான் 10 சாரி 2 பட்டு சாரி தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? 100 சாரி நம்பவே மாட்டேன், ஒரு கலர்ல ஒரு சாரி மேல என்கிட்ட இல்லவே இல்லை. என் கசின் சொல்லுவான், நிறைய வச்சாலும் ஒரு கலர் மேல நான் ஒண்ணு வாங்கவே மாட்டேன் அப்படின்னா. ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து நம்ம பாவத்துல இருந்து நம்ம கிருஷ்ணர் பாவத்துல இருந்து என்ன பாக்குறாங்கன்றதுக்கு தான் நான் இவ்வளவு சுத்தி வரேன். சோ கம்மிங் பேக் டு நம்ம நாரதர் வந்து ஒரு மோட்டிவே என்னன்னா, எல்லாரையும் லிபரேட் பண்ணணும்ன்றது ஒன்று இல்லாம எந்த சாபமா இருந்தாலும், அதனாலதான் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் அதே கேட்டகரி, எந்த சாபம் கொடுத்தாலும் அவங்களோட மோட்டிவ் நல்லதுன்னு. இப்போ உங்களோட 1 கோடி உங்களுக்கு வந்துச்சு, அது உங்களோட கர்மா, ரைட்? சோ நீங்க ஏர்ன் பண்ணிருக்கீங்க, அது தப்பா இருக்காது. ஆனா என்ன விஷயம் அந்த 1 கோடி பின்னாடி? நான் வேலையே செய்யல, வருமா வராது? அந்த 1 கோடி வருமா வராதா? வரும் மாதாஜி. எல்லாம் எலிவேட்டட். ஓகே, இங்க வராத சொல்றவங்க இருக்கீங்களா? நான் வேலையே உலக பணக்காரர்கள் எல்லாம் கோடிக்கணக்கில் வச்சிருந்தாலும் அவங்க தூங்குறது இல்ல, அடுத்து மேல போகணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸாக்ட்லி, அது அவங்க. பட் நம்ம வேறையே நம்ம தூங்குறோம் வச்சுக்கோங்க, அப்ப 1 கோடி வரும். ஆன்சர் கரெக்டா சொன்னீங்க, வரும். சோ வரும், ஏன்னா அது நம்ம கர்மால இருக்கு. ஆனா அடுத்த 1 கோடிக்கு கிருஷ்ணர் சாங்ஷன் கொடுக்கணும்ல, அது வராது. சோ இங்க வந்து நம்மளோட ஓகே, என்னோட கர்மால என்ன நடக்குதோ அதுதான் நடக்கட்டும், ஓகே நடக்கும்பா, பட் அடுத்த 1 கோடிக்கு அப்புறம் அடுத்தது வரணுமே, அதுக்கு நம்ம எஃபர்ட்ஸ் போட்டுதான் ஆகணும். இது வந்து இந்த ஒரு செயல் இல்லை, எல்லா செயல்லையும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இவரு கிருஷ்ணரை வந்து பசங்க ஓட்டுனாங்கன்னு சொல்லி, அக்கரா பக்கரா எல்லாம் அவர் கொன்ன மாதிரி நம்மளையும் பாத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஸ்னேக் டீமன் பேர் என்ன? அகாசுரன். சோ என்ன ஆச்சு, அவரு இந்த மாதிரி பாம், நான் லாஸ்ட் டைமே சொன்ன மாதிரி பாம் தூக்கி போடலாம் எல்லாம் பண்ணலாம், ஆனா பண்ணல. சோ இங்க என்ன ஆகுனா, 2வது லீலை தொடங்குது. சோ இங்க ஃபர்ஸ்ட் எல்லா லீலையும் லிங்க் ஆயிருக்கும், கிருஷ்ணா புக் படிச்சுக்கலாம். சோ அது முடிச்ச உடனே இவரோட லீலை தொடங்குது. என்னது? நம்மளோட கரெக்ட், நம்மளோட டக்குன்னு வரல, நம்மளோட இந்த 2 பசங்க, நம்ம குபேரா பசங்களோட லீலை, நாரதரோட லீலை தொடங்கி முடிஞ்ச உடனே அந்த மாதிரி ஒரு லீலையும் ஒன்னொன்னு கண்டினியூ ஆகுது. கரெக்டுங்களா? சோ இந்த அதேதான் ஆகும். சோ எல்லாமே லீலையும் வந்து எதுவுமே இண்டிபெண்டன்ட் லீலைகள் இல்லை. சோ கிருஷ்ணா புக் ஒரு நாள் எடுத்துட்டு நான் அதை சொல்றேன் உங்களுக்கு, ஒரு சண்டே எப்படி ஒரு லீலைக்கும் இன்னொரு லிங்க் ஆகுது அப்படின்றதுக்கோசரம் அந்த லீலைகள் எல்லாம் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. சோ எதுக்கு சொல்றேன்னா, அதே மாதிரி ஒரு லீலை, இந்த எல்லா லீலை ஆனோடனே ஓப்பன் ஆற அந்த லீலை தான் அந்த பசங்களோட அந்த பாம்பு மேல ஆசை. அப்பவும் என்ன ஆகுதுன்னா, லீலா சக்தி ஓகே ஆட்டம் போடலாம். கிருஷ்ணரோட சங்கல்ப சக்தி சான்ஸே இல்ல, நீங்க போவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை டாமினேட் பண்ண வைக்குது. ஆனா என்ன ஆகுது, கிருபா சக்திக்கும் சங்கல்ப சக்திக்கும் ஆர்குமெண்ட் வந்து, கிருபா சக்தி சொல்றது பசங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சங்கல்ப சக்தி ஏற்கனவே இவர் வந்து பக்த வத்சலானால விட்டு கொடுத்து, கடைசியில கருணா அவளோட சக்தியான கிருபா சக்தி டாமினேட் பண்ணி உள்ள போய் காப்பாத்துறது. ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்னா, சக்தி தான் பெருசு அப்படின்றச்சே அது வந்து கிருஷ்ணர் 2ல இருக்கிறது. கிருஷ்ணரை பிரமிக்கப்படுத்துறதும் சில தடவை வந்து இதெல்லாம் வந்து கிருஷ்ணரையே பிரமிக்கப்படுத்தும். அதே மாதிரிதான் இதுவும். கிருஷ்ணருக்கே ஷாக் ஆயிடுச்சு, ஆஹா வேண்டான்னு சொல்றேன், இவங்க எந்த தைரியத்துல உள்ள போறாங்க அப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதே அப்பா தான் கிருஷ்ணரும் நினைக்கிறாரு. சோ அதுதான் நான் உங்களுக்கு இன்னைக்கு எடுத்த கிளாஸ், அதாவது சக்தியா இல்லையான்னு. சோ இந்த எல்லா லீலைகளும் ஒரு தடவை நான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு. ஆனா அந்த அவ்வளவு லீலைகள் 90 லீலை சொன்னோடனே நீங்க எல்லாம் டென்ஷன் ஆயிட்டீங்க, மாதாஜி இது சூப்பர் ஃபாஸ்ட். அதனால எப்பமாவது கிளாஸோ டைமோ கிடைக்கச்சு கொஞ்சம் லீலைகளா நம்ம லிங்க்ஸ் பார்க்கலாம், சரிங்களா? சோ இதோட இந்த லீலை கதைகள் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேளுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். ஹரே கிருஷ்ணா. நீங்க டவுட்ஸ் இருந்தா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நான் கேட்க ஆரம்பிப்பேன் கேள்வி. கேளுங்க மாதாஜி. சோ குயிக்கா கேட்கணும்னா, கிருஷ்ணர் வந்து ஸ்வரூபா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ கிருஷ்ணரோட ஸ்வரூபா என்னவா 2 பாவங்களா வருது? கிருஷ்ணரா நாராயணரா? மாதாஜி உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது, நீங்க கரெக்டா சொல்றீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதான் 2 ஸ்வரூபம் அவரு கிருஷ்ணராவும் இருப்பாரு, 4 கரங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வரலாம். நான் வந்து வெறும் கோலோகத்துல தான் சொல்றேன். ஸ்வயம் ரூபா வந்து ஸ்வயம் பிரகாஷாவா இருக்கு. அந்த ஸ்வயம் பிரகாஷாவோட 2 என்ன? வைபவ பிரகாஷா, பிரபவ பிரகாஷா. அரே சூப்பர். சோ வைபவ பிரகாஷான்றவர் யாரெல்லாம்? கிருஷ்ணர், பலராமர் எக்ஸ்பான்ஷன் வரும். ஆமா கிருஷ்ணர் வேண்டாம், பலராமர், ஏன்னா கிருஷ்ணர் தான் எல்லாமே. அப்போ பிரபவ பிரகாஷான்றது
கிருஷ்ணர் ஒருத்தர் மட்டும் தான் மாதாஜி. கிருஷ்ணர் ஒரே கிருஷ்ணர். ராஜலீலையில இருக்கிற கிருஷ்ணர் ஒரே வெரி நைஸ், வெரி நைஸ். சோ ஒரே மாதிரி இருக்கிற கிருஷ்ணா. சோ இதுதான் கோலோகா. அண்ட் இந்த ராசலீலையெல்லாம் கோலோகாவோட நின்றுடுது. சோ பலராமோட கதையும் கோலோகாவோட நின்றுடுதா இல்ல அவர் இன்னும் வராரா இல்ல அங்கேயே தூங்கிட்டாரா? வருவாங்க மாதாஜி. வர்றாரு இல்ல, அவர் தான் நெக்ஸ்ட் மதுராவும் நெக்ஸ்ட் நம்ம அடுத்து தூக்குற வரைக்கும் பலராம் இருக்காரு. சோ பலராம் வந்து இனி கண்டினியூ ஆறாரு. என்னவா மதுராக்கு போறோம் நம்ம, ரைட்? சோ மதுரால வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம வந்து கன்ஃபியூஸ் பிரகாஷால இருந்து நம்ம விலாஷாக்கு போறோம். சோ விலாஷான்ற ரூபங்கள், அதாவது பிரபாவ இந்த விலாஷான்ற ஃபார்ம்ஸ் வரும். என்னன்னா அடுத்ததுக்கு போறாங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, கோலோகத்தா விட்டு போற உடனே கொஞ்சம் கொஞ்சமா பவர் வந்து குறையும், குவாலிட்டிஸ் குறையும், நாட் பவர். கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டிஸ் குறையும். என்ன குவாலிட்டி குறையுது? மதுரான்றது எங்க மதுரான்றது வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது துவாரகா மதுராலாம் அவர் வந்து கான்செப்ட் இஸ் மோர் லைக் அ கிங். சோ அதனால வந்து விலாசா ரூபங்கள் வந்து எடுக்கும். யாரு? நம் பலராமன்ற அந்த வைபவ பிரகாஷால இருக்காரு இல்லையா, அவர் வந்து என்ன ஆகணும், தட் ஏகாத்மா ரூபம், அதாவது ஒரு ரூபம் வந்து நிறைய மேனிஃபெஸ்டேஷன் இனி ஸ்டார்ட் ஆகும். ஓகே, மதுரா பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுது, ஸ்வயம் பிரகாஷா அப்படின்ற ஒரு ரூபம் எடுக்குது. ஃபர்ஸ்ட் நான் சொன்னது என்ன, ஸ்வயம் பிரகாஷா அங்க இருக்கு இல்லையா, அந்த ஸ்வயம் பிரகாஷால இருந்த வைபவ பிரகாஷா வந்து வர்றாரு. அந்த வைபவ பிரகாஷா வந்து இன்னும் வந்து விலாசா ரூபங்கள் எடுக்கிறாங்க. விலாசா ரூபங்கள் எங்க வருதுன்னா துவாரகாலையும் நம்ம வைகுண்டாலையும் வரும். ஜஸ்ட் விலாசா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மதுரா விட்டுருங்க, உங்களுக்கு தெரியக்கூடியது என்னன்னா விலாசா. சோ விலாசாவா நம்ம துவாரகால என்னன்னா 4 எடுக்கிறாங்க. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆதி சதுர் வியூகம் என்னது? நாராயண இன்னும் போல, நம்ம வைகுண்டமே போல, நம்ம துவாரகால இருக்கோம். சோ இந்த 4, அதாவது அந்த 4 என்னது? 4 சதுர்விதம். சதுர்விதம்னா சதுர்யுகம். யுகம் இல்ல மாதாஜி, வியூஹா. சதுர்வியூஹா, ஆதி சதுர்வியூஹா, துவாத சதுர்வியூஹா இருக்கு இல்லையா, வாசுதேவா, சங்கர்ஷனர், அனிருத்தர், பிரத்யும்னர். எக்ஸாக்ட்லி, தேங்க்யூ சோ மச். இது வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது சங்கர்ஷனர், அனிருத்தர், வாசுதேவர் துவாரகால இருக்கு. அதுதான் சொல்லுவாங்க. இது துவாரகால வந்து இது பேர் என்னன்னா பிரபாவ விலாஷா. பிரபவ விலாஷான்றது புரியுதுங்களா? நம்ம வந்து பிரபவ விலாஷான்றது வந்து இங்க நடக்குது. கன்ஃபியூஸ் ஆவீங்க, அதுக்கோசம் தான் நான் வந்து ஒன்னொன்னா எடுத்துட்டு இருக்கேன். இந்த 4ம் சேர்ந்து இருக்கிறது வந்து ஃபுல்லி பொட்டன்ட் மேனிஃபெஸ்டேஷன், கம்ப்ளீட்டா கிருஷ்ணரோட டைரக்ட் மேனிஃபெஸ்டேஷன், ரைட்? இந்த சங்கரா வந்து மூல சங்கர் தான். இது ஆல்ரெடி நீங்க படிச்சிருக்கீங்க. பட் இந்த ஹெட்டிங் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஹெட்டிங் வந்து இதெல்லாம் வந்து விலாசா என்ற கேட்டகரியில வரும். இது வந்து நம்ம பிரபாவ விலாஷால வருதுன்றதுக்கோசம் தான் இது நான் சொல்றேன். நாராயணாக்கு நான் சொன்னேன்னா நீங்க இன்னைக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுங்க. ஸோ நான் இதோட நிறுத்திக்கிறேன். சரிங்களா? புரிஞ்சதா இல்ல டோட்டலா கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்களா? ஒண்ணுமே இல்ல மாதாஜி, இந்த 2 கோலோகத்துல இருக்கு. அந்த 4 பேர் என்னன்னா, அந்த 4 பேரா பிரியுறாங்க. அதுக்கு பேர் என்னன்னா பிரபவ விலாஷா. அவ்வளவுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சில தடவை பேச வேணும். துவாரகா வைகுண்டால இருக்கிறது பிரபவ விலாஷா, அப்படிதான் மாதாஜி. வைகுண்டம் இன்னும் போல, துவாரகா தான். வைகுண்டத்துக்கு வந்து வேற வரும். வைகுண்டத்திலே இருக்காங்கல்ல மாதாஜி. வைகுண்டத்துல வந்து இருக்கிறது நான் இப்ப சொன்னா இன்னும் குழம்பிடுங்க. அது பேர் வைபவ விலாஷான்னு வரும். வைகுண்டது பிரபவ விலாஷா வந்து பிரபவ விலாசா துவாரகால, வைகுண்ட விலாசா வைகுண்டத்துல, ஐ மீன் வைபவ விலாசா வந்து வைகுண்டத்துல. சரிங்களா மாதாஜி? வாசுதேவர், சங்கர்ஷனர், அனிருத்தர், அப்புறம் பிரத்யும்னா. இந்த 4 பேரு, அதாவது இது வந்து மூல சங்கர்ஷனா இருக்கிறது வந்து துவாரகால, அங்க அதோட பேரு பிரபவ விலாசா. இது அப்படியே வைகுண்டத்துக்கு போய் மறுபடியும் இதே வாசுதேவா இங்க வந்து மகா சங்கர்ஷனா, பிரத்யும்னா, அனிருத்தா. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இது வந்து வைப விலாசா கேட்டகரியில வரும். வைகுண்டத்துல இருக்கவங்க வைபவ விலாசா. ரெண்டுமே வி ஞாபகம் வச்சுக்கோங்க. வைகுண்டா, வைபவ விலாசா எல்லாமே வீல தான் ஸ்டார்ட் ஆகும். சோ நீங்க கன்ஃபியூஸே ஆக மாட்டீங்க. அதான் ரைட்? சோ ஸ்லோவா ஒரு தடவை பிடிச்சா எல்லாமே வரும்னு இல்ல, ஸ்லோவா புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு வரும். சரிங்களா? சோ நீங்க எல்லாம் கேட்டீங்கல்ல ஒரு கேள்வி, மாதாஜி இந்த மாதிரி ஓகே, இதுல யாருக்காவது கோவம் வந்துச்சுன்னா என்ன திட்டாதீங்க. இது நான் சொல்லல, சைத்தன்யா மகாபிரபு சொல்லியிருக்காரு. சோ யாருக்காவது இதுல பிரச்சனை இருந்துச்சுன்னா சைத்தன்யாவை போய் டீல் பண்ணும். ஓகே, நான் இல்ல.
என்ன ஆகுறதுன்றத நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேக்குறாங்கல்ல நாராயணா பவர்ஃபுல்லா கிருஷ்ணர் பவர்ஃபுல்லா அப்படின்னு. ஓகே, இப்போ நான் கேக்குற கேள்விக்கு டக்குன்னு நீங்க ஆன்சர் சொல்லணும். அடுத்த கதைக்கு இருக்கிறதுல சேஸ்ட் விமன். மாதாஜி சேஸ்ட் விமனுக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? என்ன மாதாஜி சேஸ்ட் விமனுக்கு தமிழ்ல என்ன சொல்வீங்க? பத்னியா? இல்ல பத்தினி, தர்ம பத்தினி. தர்ம பத்னி. இப்போ லக்ஷ்மி மாதா தர்ம பத்னின்றதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. நான் சொல்லணும் நீங்க ஒத்துக்கணும் இல்ல. உங்களுக்கு ஏதாவது வியூ ஆப்போசிட்டா இருந்தா நீங்க சொல்லலாம். இல்ல மாதாஜி. தர்ம பத்னின்றது கல்யாணம் ஆயிட்ட அப்புறம் தான் தர்ம பத்னின்றது. சேஸ்ட் உமன்றது கற்புக்கரசி. தேங்க்யூ மாதாஜி. சோ பர்ஃபெக்ட், வெல் பர்ஃபெக்ட் கேரக்டர் அப்படின்றது அர்த்தம். கரெக்டா? இதுல யாருக்காவது சந்தேகம் இருந்தா தயவு செஞ்சு சொல்லுங்க. கிளியரா இல்ல? அதுக்கப்புறம் நான் ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்க மாத்தக்கூடாது உங்க வியூ. எல்லாரும் பர்ஃபெக்ட். மாதாஜி அவங்க ஒரு தடவை அவரை விட்டுட்டு போயிடுவாங்கல்ல மாதாஜி. இருங்க, நான் அதை பத்தி நான் பேசல. இது வந்து சேஸ்ட் விமன் பத்தி பேசிட்டு இருக்கோம். விட்டு போறது விட்டாம போறதுன்றது கான்செப்ட் இல்ல. நான் வந்து அப்பனா நீங்க அந்த கான்செப்ட் படி எடுத்தீங்கன்னா சுபத்ரா கூட அவங்க அண்ணாவோட தான் இருந்தாங்க ஃபாரஸ்ட் போறச்சே. சோ அவங்க சரியில்லைன்றீங்களா? சோ லக்ஷ்மணனோட வைஃப் கூட அவங்க பேலஸ்ல இருந்தாங்க. சோ நான் கேட்டது வந்து அவங்க பர்ஃபெக்ட்டா இல்லையா? கரெக்ட் தான் மாதாஜி. பெர்ஃபெக்ட்ல தெரியுது மாதாஜி. கரெக்டா? அப்படி இருக்கிற லக்ஷ்மி வந்து நம்ம ராசா டான்ஸ்ல என்டர் ஆகணும் அவங்க ஆசை படுறாங்க. கிருஷ்ணரோட போய் விளையாடணும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து ஷோல்டர்ல கை மேல இப்படி போடுவாரு, இப்படி வச்சு ஆடுவாரு. இதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளவு பிரியம். ரைட்? சோ அவங்க வந்து நாராயணாவோட இருக்கிறவங்க எப்படி கிருஷ்ணர் ஆசைப்பட்டு அங்க போகணும்னு நினைப்பாங்க? நான் சொல்லல, சைத்தன்யா சொன்னாங்க. கிருஷ்ணரோட தானே மாதாஜி இருக்காங்க. ராதா ராணியா தானே வருவாங்க. கிளியர் இல்லையா? அதுல டவுட்டே இல்ல. ஓகே, இப்போ நான் ரிவர்ஸ்ல கேள்வி கேட்க போறேன். அப்ப ஏன் மாதாஜி கோபிகளும் நாரதா ராணியும் நாராயணன் கிட்ட வரணும்னு ஆசைப்படுறேன்? சேம் தானே மாதாஜி. நாராயணர் கிருஷ்ணர். கிருஷ்ணர்னா எல்லாரும் அட்ராக்ஷன் கிருஷ்ணர் இருந்தாரு. நாராயணர்லயே கோகுலத்துல கிருஷ்ணர் தானே இருந்தாரு. ராமாவதாரத்துல வந்து வருது மாதாஜி அது. இல்ல நான் இத பத்தி ஒண்டி கேக்குறேன். நாங்க நெக்ஸ்ட் அவதாரம் போனீங்கன்னா எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. இது வந்து ஏன் நடக்கல? மன மகிழ்ச்சியோட இருக்கணும் பிரபு. அவங்க வந்து ஆசைப்படுறதால இப்படி ஆறாங்க. பட் நான் அது கேட்கல. நாராயணன் வருஷனுக்கு ஏன் போலாம்? நாராயணர் கிருஷ்ணர் ஒண்ணுதானே. கரெக்ட் மாதாஜி. ஒன்னா இருந்தா நாராயணன் கிருஷ்ணன் ஒன்னா இருந்தா அப்போ ராதா ராணியும் நாராயணரை விருப்பப்பட்டுக்கணும், இல்ல கோபிகளும் ஆசைப்படணும். லக்ஷ்மி அம்மா வந்து கிருஷ்ணர் ஆசைப்பட்ட மாதிரி. மாதாஜி ஹையர் டேஸ்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை விட கம்மியா. தேங்க்யூ சோ மச். ஹையர் டேஸ்ட். சோ அதனாலதான் நான் இந்த எதுக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன்னா இது இந்த கதைக்கு தான். ஸ்வரூபான்றது கிருஷ்ணர். சோ ஒரிஜினல் ரூபம் கிருஷ்ணர். ஒரிஜினல் கிடைச்சிச்சுன்னா யாருமே இப்ப வந்து நம்ம எல்லாருமே வந்து போக மாட்டாங்க. ஆர்டிபிஷியல் சின்ன குழந்தையில இருக்கச்சு போடுறோம், இப்பவும் போடுறோம் வேற. பட் அதே ஆர்டிபிஷியல் மாதிரியே கோல்ட்ல இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, ஓகே, சேஃப்டி கோஸ்டும் நீங்க சொல்வீங்க மாதாஜி நான் ஆர்டிபிஷியல் போடுறேன், ஏன்னா திருடம் போனாலும் எனக்கு சேஃப்டி, இல்ல நகைக்கும் சேஃப்டின்னு. ஆனா கான்செப்சுவலி நம்ம ரெண்டு வச்சிருந்தோம்னா ரெண்டுல வந்து ஆர்டிபிஷியல் வெளியில டிரால வைப்போம், ஒரிஜினலை வச்சு பீரோல பத்திரமா பார்ப்போம். கரெக்டா? அதேதான் இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரிஜினல் நீங்க சொன்ன மாதிரி ஸ்வரூபாவே கிடைச்சிச்சு. மத்ததெல்லாம் வந்து அது நெக்ஸ்ட் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது லோவரா. எதுக்கு நான் சொல்றேன்னா கிருஷ்ணரும் நாராயணமும் ஒண்ணுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். கிருஷ்ணர் தான் சுப்பீரியர்ன்றதுக்கு இவங்களும் ஒரு எக்ஸாம்பிள். பிரபு நீங்க சொன்ன கதையும் கரெக்ட். ராமரா இருக்கட்டே அந்த அதுக்கு வர. இப்போ நீங்க சொல்லுங்க பிரபு. நீங்க தானே சொன்னீங்க, நான் இன்டரப்ட் பண்ணிட்டேன், சாரி. இப்போ நீங்க சொல்லுங்க பிரபு. பிரபு கிருஷ்ணா மாதாஜி ராமரா இருக்கும்போது எல்லா காட்டுல இருந்த அத்தனை பேரும் விரும்புறாங்க இவரோட சேர்ந்து இருக்கணுன்ற மாதிரி விரும்புறாங்க. அவரு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தின்ற மாதிரி ஒரு பாலிசில இருக்காரு. மனைவியை விட வேற யாரையும் பார்க்க மாட்டாரு. ஆனா அவருடைய அழகுல இதெல்லாம் அவரோட சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறாங்க. அவரு அதுக்கு விமோச்சனம் சொல்றாரு, அடுத்த பிரிவுல நீங்க வந்து என்னோட இருக்கலாம் அப்படின்றது. சோ அதனாலதான் எல்லாரும் கிருஷ்ணர் ஒண்டி அவதாரினி ஏன்னா அவர் தான் ஒரிஜினல் சோர்ஸ் ஆஃப் ஆல் அவதாரினி. இது ஏன் சொன்னா நிறைய பேர் என்ன இண்டிவிஜுவலா கேக்குறீங்க, மாதாஜி என்ன பண்ணணும் யாராவது சொன்னா எப்படி பண்ணணும், யாராவது சொன்னா நம்ம ஆர்கியூ பண்ணவே வேண்டாம், நம்ம படிச்ச மாதிரி. ஆனா பட் ஜென்ரலா உங்களுக்கே தெரியணும் இல்லையா, நீங்க கன்வின்ஸ் ஆகணும்ன்றதுக்கோசரம் சைத்தன்யாவே சொல்லியிருக்காரு. சோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா
என்னன்றதுக்கு இது வந்து சைத்தன்ய சரிதாமிருதா மத்திய லீலையில இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா நம்ம ஆல்மோஸ்ட் ஓவர் கிளாஸ். நாளையில இருந்து தனேஸ்வரி மாதாஜி வந்துருவாங்க. சோ உங்களுக்கு எல்லாம் ஹாலிடே. ஆனா நான் வருவேன் மறுபடியும் கொஸ்டின் கேட்கறதுக்கு. தேங்க்யூ மாதாஜி. கதவுன்னு சொல்லிட்டு போயிடுங்க மாதாஜி. என்ன பிரபு? அது சின்ன ஆர்த்தி காட்ட சொன்னீங்க. தாமோதர அஷ்டகம் சொல்லவே இல்லை. தாமோதர அஷ்டகம் சொல்லலாம். பட் அதுக்கு முன்னாடி என்ன சொல்ல வந்தீங்க நீங்க? எனக்கு புரியல. வேற யாரோ ஆரத்தி. ஓ, இன்னைக்கு காட்டலாமா ஆர்த்தி மறுபடியும்? ஓகே. நம்ம ஜெயலட்சுமி மாதாஜி நீங்க யாரோ ஒரு ஆள் சொல்லிருந்தீங்க. காட்ட போறீங்க ஆர்த்தி. நம்ம ஆர்த்தி ஜெயலட்சுமி மாதாஜி அந்த டைம் தாமோதர அஷ்டகமும் பாடலாம். ஒரே ஒரு செகண்ட். நான் பாடவே இல்லை தாமோதர அஷ்டகம். நான் பாட போறேன். யார் காட்ட போறீங்க? ஆர்த்தி. ஜெயலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா பிரபு அவங்கள இது பண்ண முடியுமா நீங்க? இதுல பின் பண்ணிரலாம் மாதாஜி. பண்ணிரலாம். பின் பண்ணிடுங்க. அவங்க வீடியோ ஆன் பண்ணனும். ஆமா இருக்காங்க அவங்க. எனக்கு தெரியல அதுதான். ஒரே செகண்ட். மாதாஜி தெரியுதுங்களா? அது கொஞ்சம் வீட்டுக்கு வந்து தெரியுது மாதாஜி. நீங்க ஒரு செகண்ட். ரொம்ப அழகா இருக்கு மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கு மாதாஜி. ஓ, வெரி நைஸ் மாதாஜி. நம்ம இவரை காட்டுங்க. நம்ம தாமோதர் பாருங்க. வெரி நைஸ் மாதாஜி. ரொம்ப க்ளோஸா காட்டினாங்க. இது தாமோதர் மாதாஜி. ஒரு செகண்ட். போட்டோ அது ஒரிஜினல் போட்டோ இல்ல, கிருஷ்ண போட்டோ. ஓகே ஓகே மாதாஜி. நீங்க வந்து வெறும் இது கூட வச்சுக்கலாம். அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து கூட வச்சுக்கலாம் நீங்க எல்லாருமே. அண்ட் நம்ம டிஸ்கவுண்ட்ல போனா சும்மாவே கொடுப்பாங்க அந்த ஃளைட் சார்ஜ். யூசுவலா பிரபு எல்லாம் கொடுப்பாரு. நான் மெயில் அமைச்சிருக்காருல்ல கிருஷ்ணா பிரபு, அந்த பிரிண்ட் எடுத்து வச்சா கூட ஓகே. ஆமா, ஜஸ்ட் ஒரே ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்க வச்சீங்கன்னா ஓகே. அது பிரசாதம்னா ஸ்வீட் டைம் இல்லைங்க மாதாஜி. ஃப்ரூட் வச்சுட்டேன். என்ன மாதாஜி? பிரசாதம் ஸ்வீட் எல்லாம் இருந்தா செய்ய முடியல. ஓ, பரவாயில்ல. தட் இஸ் ஓகே. ஆமா, 6 மணி கிளாஸ்க்கு அதான் எல்லாரும் எந்திரிச்சு வந்து சமையல் செஞ்சு பூஜை ரூம் செட் பண்ணி குளிச்சு எப்படி பண்றதுன்னே தெரியல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் காட்டிட்டீங்களா தியா? நான் தான் காட்டல, பட் ஐ வில் கண்டினியூ. மாதாஜி நோ ப்ராப்ளம். காட்டிடுங்க எல்லாரும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இப்ப வந்து நம்ம எல்லாருமே தாமோதர் அஷ்டகம் பாடலாமா? எல்லாருமே. நான் எப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் பேரா பாடுறேன். எல்லாருமே ஃபாலோ பண்றீங்களா? ஓகே. ஃபர்ஸ்ட் பேரா இல்ல, நான் ஃபர்ஸ்ட் லைன் பாடுறேன். பட் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நான் பாடுறச்சே மத்தவங்க பாடாதீங்க, கன்ஃபியூஸ் ஆவீங்க. செகண்ட், உங்களுக்கு தெரிஞ்சா கூட அடுத்த லைன்ல பாடுங்க. ஏன்னா தெரியாதவங்களுக்கு சுத்தமா கேட்காது. அதுதான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாரும் ஜாயினா பண்ணுற ஐடியா தான். பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நமாம் ஈஸ்வரம் சச்சிதானந்தரூபம். நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம். லசத் குண்டலம் கோகுலே விரஜமானம். லசத் குண்டலம் கோகுலே விரஜமானம். யசோதாபியோ லாதவமானம். பராம்பிருஷ்டமத்யந்த தோத்ருதா. ருதந்தம் முகூர்நேத்ர. ஒரே ஒரு செகண்ட். ருதந்தம் முகூர்நேத்ர யுக்மம் ரிஜந்தம். கராம்போஜயுக்மேன சாதங்கநேத்ரம்.
श्वासकम्पा वीरेकान्त कान्ता மாதாஜி வேற யாராவது பாடுங்க. மாதாஜி வந்து இங்க எக்ஸிட் ஆயிட்டாங்க, வருவாங்க. மல்லிகா மாதாஜி நீங்க பாடுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி. என்ன சொல்றீங்களா மாதாஜி? உங்களோட அந்த டோன் நல்லா இருந்துச்சு மாதாஜி. அந்த ராகம் மாதாஜி எங்க நிறுத்தினாங்க? பாருங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாருங்க மாதாஜி. நமாமீஸ்வரம் சச்சிதானந்தரூபம் லசத்குண்டலம் கோகுலே ராஜமானம். மாதாஜி நீங்க பாடுங்க. யசோதாபியோ லோகலாதவமானம் பராம்ருஷ்டமத்யந்தோ திருத்ய கோப்யா ருதந்தம் முஹுர்நேத்ரயுக்மம் ருஜந்தம் கராம்போஜயுக்மேன சாதனம். Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு என்ன கொஞ்சம் கோஸ்ட் ஆக்கிடுங்க. அண்ட் மாதாஜி எங்க முடிச்சு, எங்க மூணாவதுல இருக்கீங்களா? ரெண்டாவது ரிப்பீட் பண்ணுங்க. அதே நீங்க பண்ணதே தான் மாதாஜி. முஹுஸ்வாசகம்பத்ரிரே முஹுஸ்வாசகம்பத்ரிரே காந்த காந்தா முஹுஸ்வாசகம்பத்ரிரே காங்க காந்தா ஸ்திதக்ரைவம் தாமோதரம் பக்திபதம் எல்லாருமே பாடணும். ரெண்டாவது லைன் ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் பாடுவேன், செகண்ட் டைம் நீங்க எல்லாருமே சேர்ந்து பாடணும், சரிங்களா? இதி திரிக்ஸ்வலீலாபீர் ஆனந்தகுண்டே இதி திரிக்ஸ்வலீலாபீர் ஆனந்தகுண்டே ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் ஆக்யாபயந்தம் ஸ்வகோஷம் நிமஜ்ஜந்தம் ஆக்யாபயந்தம் ததீயேஷிதாக்னேஷு பக்தேஜிதத்வம் ததீயேஷு தாக்னேஷு பக்தேஜிதத்வம் புனா பிரேமதஸ்த்வம் சதாவ்ரிதி வந்தே புனః பிரேமதஸ்தம் சதா வ்ருதி வந்தே பரம் தேவ மோக்ஷம் நாமோக்ஷாவதிர்வா பரம் தேவ மோக்ஷம் நாமோக்ஷாவதிர்வா நச்சன்யம் ப்ரணேஹம் வரே சாதபிஹா நச்சாந்தம் ப்ரணேஹம் வரே சாதபிஹா இதம் தேவ பூர்ணார்த்தே கோபாலபாலம் இதம் தேவ பூர்ணாதே கோபாலபாலம் ததா மே மனஸ்யா வீராஷ்டம் கிமன்ய இதம் தே முகாம்போஜம் அத்யந்த நீலேர் ऋतं कुण्डली स्निग्धा रक्तेश गोप्य मुहुश्चुम्बितं बिम्बा रक्तादरं मे
मनस्याभिराष्टम् अलमक्षलभय मनस्याभिराष्टम् अलं लक्षलाभै नमो देव दामोदरानन्द विष्णु नमो प्रसीदा प्रभो दुःख जालाब्धमग्नम् कृपा दृष्टिवृष्ट्याति दीनं तनु विहानेश मामज्ञम् एक्याक्षि दृश्य वीरात्मजो बद्धा मूर्त्यैव यद्वा त्वया मोचितौ भक्ति भजौ कृतौ तथा प्रेम भक्तिं स्वकां मे प्रयच्छे न मोक्षग्रनो मे दामोदरेण नमस्ते स्तु दाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायात विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीया प्रियायै नमो नन्तलीलायै देवाय नमो राधिकायै त्विदीया प्रियायै नमो नन्तलीलायै देवाय तुभ्यम् नमामि ईश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले व्रजमानम् यशोदाभियोलुकलादवमानम् परामृष्टमत्यन्ततो धृत्यधूप्य हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरि हरे हरे कृष्ण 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 हरि हरे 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 राम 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 हरि हरे हरे राम राम हरे हरे ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா, கேள்விகள் இருக்கா? ஹாப்பி தும்மதர் மாசம். எதுவும் இல்லைன்னா நம்ம செஷன் எண்ட் பண்ணிடலாம். அண்ட் இந்த மந்த் தாமோதரோட கோவர்தன் லீலா கூட. ஸோ இன்னில இருந்து யாருக்காவது கோவர்தன் பத்தி ஏதாவது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுச்சுன்னா டெய்லி ஒரு பாயிண்ட் சொல்லலாம் நாளையில இருந்து. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். அண்ட் பத்மா மாதாஜி, புஷ்பா பிரேமா மாதாஜி எல்லா பாயிண்ட்ஸும் நோட் பண்ணிட்டு கடைசியில சம்மரியா சொல்லிடுங்க.
கோவர்தன் பத்தி. சரிங்களா? நேத்து ஐயா ஆபரேஷன் அவங்களுக்கு எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்க இன்னைக்கு வந்து நல்லா போயிடுச்சு மாதாஜி. ஆனா இன்னைக்கு மருந்தெல்லாம் போட்டுக்கணும்ல பத்மா மாதாஜி. அது ஆமா. எப்படி இருக்கீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்காங்க மாதாஜி. அவங்க பொண்ணு சொன்னாங்க நேத்து, நான் போன் பண்ணி கேட்டேன். ஓகே, தேங்க் யூ சோ மச் மாதாஜி. நம்ம அவங்களுக்கு ஒரே ஒரு தடவை ஹரே கிருஷ்ணா பண்ணிடலாமா? சாண்ட் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே. அவங்க கண்ணு பவர்ஃபுல்லா வந்து தாமோதர கீழா பாக்கணும். சோ முடிஞ்சா எல்லாருமே எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு பிரிண்ட் தான், 2 ரூபாய் தான் ஆகும் பக்கத்து பிரிண்டர்ல. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மீட்டிங் எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா செஷன்? எதுவுமே சொல்லலையே தாமோதர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப என்ஜாய் பண்ணுங்க மாதாஜி. ரொம்ப சூப்பர் மாதாஜி. உங்களோட நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அப்படியே லீலையில இருந்து கோலகத்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஃபீல். நீங்களே கிருஷ்ணருக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அந்த படம் வாங்கிட்டேன் மாதாஜி. Thank you so much மாதாஜி. எல்லா டிஸ்கவுண்ட்லயும் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. Thank you so much. போட்டோ ஃப்ரேம் பண்ணி போட்டு வச்சிருக்கேன் மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.